பழம் பார்க்கலாம். இது பேர் அழிஞ்சு பழம். உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். இருங்க பழத்தை பித்து காட்டுறேன். பாருங்க, நல்லா இருக்கு பழம் சாப்பிட்றதுக்கு. அவங்களாம் சாப்பிட்டு கெட்ட வரைச்சும் கம்னு இருக்கீங்க. நிஜமாக சொல்கிறேன். கிணறு மேலேருந்து மிஷின் ரூம் மேலேருந்து குதிப்போங்க. அங்கேருந்து நானே எங்கன்னா மிஷின் ரூமெல்லாம் இருந்துச்சு. அது மேலேருந்து நானே எங்கள் அண்ணன் குதிப்போங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரிய பாருங்கள் கிணறு, கிணத்துக்குள்ளே தண்ணி, வாய்க்குள்ளே பண்ணி. வாங்க ஆற்றுக்கு போகலாம். எங்கள் ஆறை பார்க்கலாம் வாங்க. உங்கள் ஆறில் அது கவர்மெண்ட் ஆறு. மாங்காய் மரம் இது நாங்கள் பெங்களூரை மாங்கான்னு சொல்லுவோங்க. பெருசாக இருக்குது, நிறையா இருக்குது. இதெல்லாம் வேறாங்குது, கையை வச்சா போட தள்ளிடுவாங்க. இதுதான் முதல் முடிவு. இது ஆறு. நாங்கள்லாம் அப்போ லீவ் விட்ட இதில் தான் வந்து குளிச்சுட்டு மீன் பிடிச்சிட்டு போவோங்க. சரி, லீவு ஸ்கூல் லீவும் தெரியாது, இங்கே தான் இருப்போங்க. துணி துவச்சிட்டு குளிச்சுட்டு இங்கே காட்டு ஆறு பாரு. இதுதான் முதல் முடிவு. இதே தான் முதல் முடிவுன்னு சொல்லுவாங்க. உள்ளே ஆழமாக இருக்கும். இங்கே தான் குளிப்புங்க, மீன் பிடிப்பீங்க. ஸ்கூல் நாங்கள் படித்த பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் அத்தை பையன், மாமா பையன் எல்லாருமே இங்கே தான் மீன் பிடிப்பீங்க. நானும் எங்கள் பையனும் நடந்து பாருங்க. இந்த பக்கம் தாண்டி போகணுன்னா இது தாண்டி தான் போகணும். நல்லா அழகாக இருக்குது. தண்ணி சில்லு சில்லுன்னு மழை வர மாதிரி இருக்கிறதுனால வெயில் குளிச்சா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, எங்கள் பையன் பயப்படுறான். தண்ணியில் வாடான்னா வரமாட்டேன்றான். அங்கே பாருங்க, அதான் அங்கே போய் மேலே இருக்கிறவா நடக்கிறதுக்கு. தொட்டாசி நீங்கள் காட்டுறேன் உங்களுக்கு. தொட்டதான் அங்கே பாருங்க எப்படி சுருங்குதுன்னு. பாருங்க, இந்தா எல்லாம் சுருங்கிடுச்சு பாருங்க. சொட்டாசி நீங்கள் ஃபுல்லாக தண்ணி நிறையா இருக்குது, நடக்க முடியல. அதனால் தம்பி தூக்கின்னு நடந்து வரேன்.